ஹே ஹாய் காய்ஸ் ரீசெண்டாக பஞ்சாபி தாபா போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரில்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிரில்டும் அண்ட் பஞ்சாபியில் வந்து ஸ்வீட் லஸ்ஸி வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அது இல்லாமல் எப்படி ஸோ ஒரு கிளாஸ் வந்து ஸ்வீட் லஸ்ஸி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோடைய ப்ரைஸ் வந்து 158 ருபீஸு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்ற மாதிரி மண் கிளாஸில் வந்து ஸ்வீட் லஸ்ஸி கொடுத்துருந்தாங்க. செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அண்டு கிரில்டுமே வந்து நல்லா அந்த சிக்கன் வெந்த விதம் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்திருந்தது. இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், லெமனு, ஒரு க்ரீன் சட்னி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சட்னியே இல்லாமல் கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ பஞ்சாபி தாபா போனீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பாய்.